சேனலுக்குள்ளே வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம இன்றைக்கி சேனலில் கஸ்டர்ட் ஃப்ரூட் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கஸ்டர்ட் ஃப்ரூட் பண்ணுறதுக்கு 250 ml அளவு பால் எடுத்துருக்கிறேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடர் நான் எடுத்துக்கிறேன். இது நிறைய ஃப்ளேவரில் கிடைக்கிது, எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது நம்மளுக்கு. இந்த கஸ்டர்ட் பவுடரை நம்ம டைரெக்டாக பாலில் கலக்கலாம். ஆனால் அப்படி கலக்கும்போது சின்ன சின்ன கட்டிகள் வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பில் நம்ம கொஞ்சமாக பால் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம தனியாக வச்சுருக்க பாலோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது கட்டிகளை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். இப்போது இந்த பாலை நம்ம தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நல்லா ஆறட்டும். இப்போது இதில் ஆட் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சில ஃப்ரூட்ஸை சிலர் அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா ஃப்ரூட்ஸையும் மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கும் போது அந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கலாம். நம்மளில் சில பேர் கிரேப்ஸ் சாப்பிடும்போது அதோட சீடை துப்பிடுவாங்க. அது கொஞ்சம் துவர்ப்பாக இருக்குன்னு சொல்லி சிலருக்கு அதோட டேஸ்ட்டு பிடிக்காது. ஆனால் கிரேப்ஸோட சீடில் கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணக்கூடிய கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ கிரேப் சீடை அவாய்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி மாதுளையில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. பெண்களோட முகம் தெளிவாக அழகாக மறு மங்கு இல்லாமல் இருக்குன்னா அவங்களோட யூட்ரஸ் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட கர்ப்பப்பையை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல முதலிடம் வகிக்கிற பழம் எதுன்னு பார்த்தோம்னா அது மாதுளம் பழம்தான். ஸோ மாதுளம்பழம் அதிகமாக சாப்பிடுங்க. இப்போது நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கஸ்டர்ட் ஃப்ரூட் ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்களுக்கு இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உணவுக்கு மதிப்பு கொடுப்போம், உணவு கொடுக்கும் உழவர்களுக்கும் மதிப்பு கொடுப்போம். நன்றி.